போல உருகும். மல்லிகைப்பூ ஒரு நாளும் குத்தாது, உண்மையான அன்பு ஒரு நாளும் குறையாது. கருணையான அன்பு ஒரு போதும் மறையாது. உள்ளத்தில் பிறந்த அன்பு எப்போதும் பொறாமைப்படாது. கேவலம் ஒரு அழகான வஸ்திரத்திற்காக பொறாமையினால் அடிமையாக விற்கப்பட்டார் யோசேப்பு. ஆண்டுகள் பல கடந்தாலும் சகோதரர்கள் முதுகில் குத்திய வலி மட்டும் போகவில்லை. எகிப்தின் மந்திரியாக உயர்ந்து நின்ற போது பஞ்ச காலத்தில் உணவு கேட்டு வந்த வஞ்சகர்களிடம் இருமாப்பு கொள்ளவில்லை. நீ எனக்கு எதிராக தீமை செய்ய நினைத்தாய், ஆனால் கடவுள் அதை நன்மைக்காகவே நினைத்தார் என்றான் அன்புடன். மல்லிகைப்பூ ஒரு நாளும் குத்தாது, உண்மையான அன்பு ஒரு நாளும் குறையாது. கருணையான அன்பு ஒரு போதும் மறையாது. உள்ளத்தில் பிறந்த அன்பு எப்போதும் பொறாமைப்படாது. கேவலம் ஒரு நாட்டின் அதிகாரத்திற்காக பயத்தினால் தாவீதை வேட்டையாடினார் சவுல். ஆண்டுகள் பல காட்டிலும் குகையிலும் மறைந்து வாழ்ந்தவனுக்கு வலி மட்டும் போகவில்லை. இரை போல வேட்டையாடின சவுலை தாக்க சந்தர்ப்பம் கிடைத்தது திடமாக. 2 முறை வாய்ப்பு வந்த போதும் இருமாப்பு கொள்ளவில்லை. கர்த்தரால் அபிஷேகம் செய்யப்பட்டவருக்கு எதிராக நான் என் கையை நீட்ட மாட்டேன் என்றான் அன்புடன். கேவலம் 30 வெள்ளிக் காசுக்காக முத்தத்தால் காட்டிக் கொடுத்தான் யூதாசு. கேலி செய்யப்பட்டார், அடிக்கப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார். கூர்மையான அணிகளை விட கொடூரமான துரோகத்தினால் தவித்தார். இருந்தும் அன்பை மட்டுமே வெளிப்படுத்தினார். சிலுவையின் சிகரத்திலிருந்து பிதாவே அவர்களை மன்னியுங்கள் என்றார் இரக்கத்துடன். அன்புக்கு பொறாமை இல்லை, சத்தம் இல்லை, இருமாப்பு இல்லை. இவ்வளவு ஏன்? அது காலம் கடந்தது, அதற்கு முடிவில்லை. மல்லிகைப்பூ ஒரு நாளும் குத்தாது, உண்மையான அன்பு ஒரு நாளும் குறையாது. கருணை
அன்பு நீண்ட காலம் தங்குகிறது. அன்பு கருணையானது. ஆணிகள் கைகளை துளைத்தாலும் கூட அன்பு என்றும் மாறாதது. துரோகங்கள் நெஞ்சை பிளந்தாலும்